நிமிடம் ஒரு மருத்துவம். சித்த மருத்துவத்தில் பெருமருந்து வகைகளில் பருப்பு வகைகளும் ஒன்று. இதில் முத்துப்பருப்பும் நுரையீரலை வலிமைப்படுத்துவதற்கும் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்கும் ஆஸ்மா, வீசிங், சிஓபிடி இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சிறந்த மருந்தாக இருக்குது. பொதுவாக நாவல் பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. நாவல் பழ சாற்றில் அரைத்து புடம் போட்ட முத்துப்பருப்பும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் சிறந்த மருந்தாக இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்கு இந்த முத்துப்பருப்பும் சித்த மருத்துவத்தில் பயன்படுது. நன்றி.